கடும் மழையுடனான வானிலையால் அக்குரணை நகரம் இன்று மாலை வெள்ளத்தில் மூழ்கியது. இதனால் A9 வீதியின் போக்குவரத்துக்கு அக்குரணை நகரில் இடையூறு ஏற்பட்டது. பதுளை பகுதியிலும் இன்று கடும் மழையுடனான வானிலை நிலவியது. கொழும்பு பிரதான வீதி மற்றும் சில குறுக்கு வீதிகளும் நீரில் மூழ்கியுள்ளதுடன் வீதியின் சில பகுதிகளில் மண்மேடுகளும் சரிந்து வீழ்ந்துள்ளன. பதுளை வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள வீதியும் இன்று மாலை நீரில் மூழ்கியது. இதனிடையே ஹாலியல ரயில் மார்க்கத்துக்கு பிரவேசிக்கும் கருப்பு பாலம் நீரில் இவ்வாறு மூழ்கியிருந்தது. மழை காரணமாக பதுளை குடாஓயவின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இதனால் துணுவாங்கிய பாலம் நீரில் மூழ்கியுள்ளது. பதுளோய பெருக்கெடுத்தமையினால் சுமண திசக்கட பகுதியில் உள்ள சில வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. கடும் மழை காரணமாக தப்போவ நீர்த்தேக்கத்தின் 6 வான்கதவுகள் திறக்கப்பட்டு நான்னேரி ஓயவுக்கு விடப்பட்டுள்ளது. இதனிடையே புத்தளம் குருநாகல் பிரதான வீதியின் பல பகுதிகளும் நீரில் மூழ்கியுள்ளன. குறித்த வீதிக்கு அருகிலுள்ள 20 வீடுகள் இவ்வாறு நீரில் மூழ்கியுள்ளன. கொழும்பு யாழ்ப்பாணம் பிரதான வீதியின் புத்தளம் சிரம்பியடிய மற்றும் 2ஆம் கட்டை பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. கடும் மழையினால் பொல்கொல்ல மகாவலி அணையின் 8 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. மகாவலி கங்கையை பயன்படுத்தும் போது மிகவும் அவதானமாக செயற்படுமாறு மகாவலி அணையின் பொறியியலாளர் அலுவலகம் மக்களை கேட்டுக் கொண்டுள்ளது. மழையுடனான வானிலையினால் மாகோ கோன்வெவ பகுதியில் பஸ் ஒன்று விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் எவருக்கும் காயம் ஏற்படவில்லை. கடும் மழையுடனான வானிலையால் 6 மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாயம் தொடர்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பதுளை, கண்டி, கேகாலை, குருநாகல், நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களின் பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புத்தளம் கொழும்பு பிரதான வீதியின் தில்லையடி, பாலாவி, நாகவில்லு, கரிக்கட்டை, புத்தளம் குருநாகல் பிரதான வீதியின் 2ஆம் கட்டை, ஆனமடுவ, புத்தளம் அனுராதபுரம் பிரதான வீதியின் சிரம்பையடி உள்ளிட்ட சில பகுதிகளின் தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனிடையே புத்தளம் குவைட் நகர் பகுதியின் சில தாழ்நில பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளமையினால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.